ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸோட அப்டேட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பேர்டுக்கு வந்து நம்ம வந்து பார்ட் கட்டியிருக்கோம், இப்போ தான் கட்டியிருக்கோம். இன்னும் நம்ம எக் லே பண்ணால் எது பண்ணலான் இருக்கோம். அடுத்து வந்து நம்ம இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கிளச்சு தான் எடுத்துச்சு. பட் என்ன ஆச்சுன்னா பேர்டு வந்து எறும்பு உள்ளே பூந்து நம்ம வழக்கம் போல் நம்ம சிக்ஸை வந்து அட்டாக் பண்ணிட்டானுவோம். பண்ணது கூட பிரச்சனை இல்லை, ஒரு சிக்கு தான் இப்போதைக்கு மிஞ்சிச்சு. மித்த எல்லாம் எறும்பு சாப்பிட்டு இருந்துச்சு, இது கடிச்சிட்டு இருந்துச்சு. மித்த காப்பாற்றி இப்போதைக்கு உள்ளே வச்சுருக்கேன். சவுண்டு கேட்குதுங்களான்னு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம காக்டெயிலு. இப்போ இவங்களுக்கு வந்து ப்ரீடிங் இடத்த மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ தான் சாப்பாடு வச்சேன். நம்மகிட்ட வந்து சேல்ஸ் இருக்குது காக்டெயிலு. இந்த கிரேவும் கீழே இருக்க இந்த ஃபானும் வந்து நம்ம சேல்ஸ் ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஆக்சுவலாக நம்ம 2000 தான் இப்போ தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் இப்போ கொஞ்சம் எமர்ஜென்சிக்காண்டி தான் நம்ம காக்டெயில் நம்ம விற்கிறோம். மேல் அண்ட் ஃபீமேல் தான், கரெக்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட் கிளச் எடுக்கும்போது முட்டை போட்டுச்சு, பட் எலி வந்து நம்ம அதில் அட்டகாசம் பண்ணனால ஒன்றும் பண்ணல. நம்ம இந்த லுட்டினை வந்து கொடுக்கல, நம்ம லுட்டினை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். இந்த பேர்டு நம்ம எப்பயும் போல் ரெகுலர் நம்ம ஸ்டாக் பேர்டு தான் அது, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இன்னொரு செக்ஷன் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செட்டு பேர் வாங்கியிருந்தோம். அது கஸ்டமருக்காண்டி வாங்கினோம். பட் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபீமேல் வந்து பறந்துருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இதுலேருந்து எடுத்து தந்துட்டோம் ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா இது பேராக தான் இருக்குது ஆல்ரெடி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம லாங் கேஜில் வந்து கம்மியாக தான் பேர்டு வச்சுருக்கோம். பெரிய காலனி ப்ரீடிங் செட்டப்பில் பேர்டே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்ட் இன்னும் கட்டலை. பார்ட் கட்டணும்னா ரெடி ஆயிடுவாங்க. அந்த லாஸ்ட் ஒன்று இந்த லாஸ்ட் ஒன்று கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன். இது நம்ம இன்னொரு பேர்டு அப்டேட்டு. பீச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர்டு வந்து அதிகமாக வந்து கிளச் கொடுத்துருக்கு. இருந்தாலும் இந்த வட்டம் என்னாச்சுன்னு தெரில. பேர்டு வந்து 3 பேர்டு வந்து இறந்துருச்சு. மிச்சம் 3 தான் இருக்குது. 6 எடுத்துச்சு கிளச்சு. கடைசியில் பார்த்தா இறந்துச்சு. சாப்பாடு ஏதோ கம்மியாக இருக்குது, அதில் ஏதோ ப்ரோட்டீன்ஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு போல். நான் கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணேன். பட் என்னாச்சுன்னு தெரில, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போ இவங்க வந்து இப்போ தான் ப்ரீடிங் பாக்ஸ் கட்டியிருக்கேன். இப்போதைக்கு இவங்களை வச்சு ப்ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன். இதை வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சில் போட்டு எடுத்தது. பட் ப்ரீட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு, இல்லைன்னா நம்ம அடுத்த பேர்டும் வந்து மாற்றிடுவோம். இது நம்ம ஆப்வியஸ்லி சிக்ஸ் தான். இவங்களை வந்து சிக்ஸு. நம்மகிட்ட ஹேண்ட் ஃபீடிங் வந்து இப்போ 3 கிடக்கு. 2க்கு வந்து ஆல்ரெடி நம்ம இது பண்ணோம். இப்போ 1 எக்ஸ்ட்ரா பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு பையனுக்கு வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. அந்த பையனை என்ன மெயின்டைன் பண்ண முடியல, ஸ்கூலுக்கு போகிறனா சாப்பிட விட்ட முடியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அதனால் நான் அதையும் சேர்த்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.